ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தாய்மை சேனல். குழந்தைங்களுக்கு மழைக்காலம் ஸ்டார்ட் ஆனாலே இந்த சளி இருமல் பிரச்சனைகள் அடிக்கடி வரும். இதை வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே உள்ள பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கீழே கொடுக்குறேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஒரு 6 விதமான டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். குழந்தைங்களுக்கு 6 மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ஃபாலோ பண்ணலாம். இதுலேயே 6 மாதத்துக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு எந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணலாம், 6 மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு எந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதத்துக்குரியதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வீடியோவை தயவு செய்து பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நான் என்ன எடுக்கிறேன் பார்த்தீங்கன்னா, ஓமம் எடுத்திருக்கேன். இந்த ஓமம் வச்சு நம்ம ஒரு ரெமெடி நம்ம பார்க்க போறோம். இது குழந்தைங்களுக்கு சளி இருமல் பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. இதுக்கு நான் ஓமம் எடுத்து லைட்டா ட்ரை ரோஸ்ட் பண்ண போறேன். ஓமம் தேவையான அளவு ஓமம் எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு கைப்பிடி எடுத்தா கூட போதும். அதை ஒரு பேன்ல போட்டு லைட்டா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. சிம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. ஹைல வச்சீங்கன்னா சீக்கிரமே கருகிரும். சிம்ல வச்சு லைட்டா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. பண்ணதுக்கு அப்புறமா ஒரு நல்ல சுத்தமான ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. நீங்க எடுக்கிற கிளாத் நல்ல டிரான்ஸ்பரண்ட் கிளாத்தா இருக்கணும். குழந்தைங்க இதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி குழந்தைங்க இதை சுவாசிக்க போறாங்க. அது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருந்தாதான் அது வழியா அவங்களுக்கு அந்த ஸ்மெல் அவங்க மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் போகும். அதனால நீங்க எடுக்கிற கிளாத் நல்ல டிரான்ஸ்பரண்ட் கிளாத்தா எடுத்துக்கோங்க. எந்த ஓட்டையும் இல்லாம நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன ஓமம் அந்த ஓட்டை வழியா கீழே விழுந்ததுன்னா குழந்தைங்க எடுத்து அதை வாயில வச்சிருவாங்க, இல்ல மூக்குல எதுலயாவது போயிடும். அதனால எடுக்கிற கிளாத் டிரான்ஸ்பரண்ட் கிளாத்தா இருக்கணுமே தவிர ஓட்டை சின்ன சின்ன ஓட்டை எல்லாம் இல்லாம நீங்க பாத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு நல்ல கிளாத் எடுத்திருக்கேன், கிளீன் கிளாத். இதுல நான் லைட்டா ரோஸ்ட் பண்ண ஓமம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா டைட்டா ஒரு நூல் வச்சோ இல்ல ஒரு துணி வச்சோ நல்லா டைட்டா நீங்க கட்டிடுங்க. சோ எந்த பக்கமும் அந்த ஓமம் செதறாம பாத்துக்கணும். சோ இத நல்லா டைட்டா கட்டினதுக்கு அப்புறம் அதுல பாத்தீங்கன்னா அந்த மூட்டையை நீங்க தொட்டு பாத்தீங்கன்னா லைட்டா ஹீட் இருக்கும். இந்த ஹீட் இருக்கிறத பின் முதுகுல குழந்தைங்களுக்கு வச்சு வச்சு எடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களோட கீழ்பகுதிக்கு கீழே குழந்தைங்களுக்கு வச்சு எடுக்கலாம். குழந்தைங்களோட பாதத்திலையும் நீங்க வச்சு எடுக்கலாம். அப்படி பண்ணல அப்படின்னா குழந்தைங்க தூங்குற இடத்துல அவங்களோட மூக்குக்கு பக்கத்துல இந்த ஓமம் நம்ம ரெடி பண்ண மூட்டைய கொஞ்சம் பக்கத்துல வச்சுக்கோங்க. இதை குழந்தைங்க ஸ்மெல் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு மூக்கடைப்பு சளி பிரச்சனைகளை சரி பண்ணும். ஆனா முக்கியமான ஒண்ணு, குழந்தைங்களுக்கு நீங்க அந்த மூட்டையை பக்கத்துல வைக்கும் போது குழந்தைங்க எடுத்து அதை பிரிச்சிடாம நீங்க நல்லா டைட்டா கட்டிட்டு நீங்க வச்சிருங்க. ரெண்டாவது டிப்லாம், ரெண்டாவது ரொம்பவே ஈஸியான மெத்தட். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நெய்யை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதுல நான் ரெண்டு கிராம்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கிராம்பு அந்த நெய் சூடானதுக்கு அப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அந்த கிராம்பை மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டு அந்த நெய்ல அந்த கிராம்போட எசன்ஸ்லாம் நம்ம இறங்கி இருக்கும். இறங்குனதுக்கு அப்புறமா இந்த நெய்யை குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இதை நீங்க ஒரு 10 மாதத்துக்கு மேல இருக்க குழந்தைங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். 10 மாதத்துக்கு மேல இருக்க குழந்தைங்களுக்கு உள்ள இன்டேக்காவும் கொடுக்கலாம். இது கொஞ்சமா நெய் இருந்துச்சுன்னா அவங்களோட முதுகு, அவங்களோட கால், பாதம் அதுலயுமே நம்ம தேய்ச்சி விடலாம். இது ரொம்பவே நல்ல ரெமெடி. குழந்தைங்களுக்கு இருமல் சட்டுன்னு நின்றும். அடுத்து மூணாவது டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுவும் ஃபர்ஸ்ட் மெத்தட் மாதிரியே தான். இதுல சில பொருட்கள் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா, அதே ஓமம் தான் எடுத்திருக்கேன். ஓமம் லைட்டா ட்ரை ரோஸ்ட் பண்ணிருங்க. இது கூடவே கொஞ்சமா வெள்ளை பூண்டு நான் ஆட் பண்ணிருக்கேன். சின்ன மூட்டையா நீங்க கட்டுறீங்க அப்படின்னா ஒரு பூண்டு போதும். இதை சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு இது கூடயே சேர்ந்துக்கோங்க. அந்த ஓமம் அண்ட் வெள்ளை பூண்டும் நல்லா ஒரு சேர்ந்து நம்ம வறுக்கும் போது நல்ல ஸ்மெல் வரும். இந்த ஸ்மெல் வர்ற ஸ்டேஜ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் மெத்தட்ல செஞ்ச மாதிரியே ஒரு மூட்டை மாதிரி நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் மூட்டையில இருந்து ஓமம் பூண்டு எதுவும் கீழே விழுகாத மாதிரி நீங்க டைட்டா ஒரு நாட் போட்டுக்கோங்க. கிராம்பு சேர்க்கலாம். நல்லா நாட் போட்டதுக்கு அப்புறமா இது குழந்தைங்களுக்கு அவங்க தூங்குற பிளேஸ்ல பக்கத்துல வச்சீங்கன்னா அவங்க மூக்குல இதை சுவாசிக்கும் போது அவங்களுக்கு சரியாகலாம். ஒரு 2 வயது 3 வயது குழந்தைங்களுக்கு நீங்க நாட் போட்டு கொடுத்துட்டு இதை ஸ்மெல் பண்ணி பாரு பாப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே கேட்டுக்குவாங்க. அந்த மாதிரி கேட்கிற குழந்தைங்களுக்கு நீங்க அவங்க கையிலேயே கொடுத்துட்டு இந்த மாதிரி மூக்கு கிட்ட வச்சு வச்சு எடுப்பாப்பா அப்படின்னு சொல்லிருங்க. மூக்குக்குள்ள போட்டுறாம நீங்க தான் உங்க குழந்தைய பார்த்துக்கணும். அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க டைட்டா
வந்து நாட் போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போற மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4வது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை வச்சு தான் நம்ம செய்ய போறோம். ஒரு நல்ல வெற்றிலையா எடுத்துக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது. இதுக்கு நம்ம ஒரு எண்ணெய் ரெடி பண்ண போறோம். ஆல்ரெடி இது நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் ஒரு சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். உங்க வீட்ல செக்குல ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அவசரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்ல யூஸ் பண்ற ஸ்மெல் எதுவும் ஆட் பண்ணாத ஒரு பேராஷூட் எண்ணெய், இந்த மாதிரி வந்து ஸ்மெல் எதுவும் அடிஷனல் ஃபிளேவர் சேர்க்காத எண்ணெயை எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில நான் 2 கற்பூரத்தை வந்து நல்லா நசுக்கிட்டு சேர்த்திருக்கேன். இந்த எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கு அப்புறமா கற்பூரம் ஆட் பண்ணிக்கோங்க. கற்பூரம் நல்லா அதுல கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வெத்தலைய எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலைய லைட்டா வந்து நீங்க ஒரு தோசை பேன்லயோ இல்ல மெழுகுவரி ஏத்தி இல்ல விளக்கு ஏத்தி அது மேல வந்து லைட்டா வந்து காமிக்கும் போது, அனல்ல காமிக்கும் போது லைட்டா வந்து அந்த வெத்தலை வந்து சுருங்கும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா அதுல கொஞ்சமா வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பிளஸ் சூடம் சேர்த்த எண்ணெயை அதுல லைட்டா அப்ளை பண்ணி விடுங்க. இலைய தொட்டு பாருங்க எந்த அளவுக்கு ஹீட் இருக்குது அப்படின்னு பாத்துக்கோங்க. பார்த்ததுக்கு அப்புறமா ஓரளவுக்கு குழந்தை எந்த ஹீட் தாங்குவாங்களோ அந்த ஹீட் வந்ததுக்கு அப்புறமா குழந்தையோட நெஞ்சு பகுதியில, நான் இப்ப பொம்மையை வச்சு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நெஞ்சு பகுதியில அப்படியே வந்து ஒட்டி விட்டுருங்க. மிதமான சூட்ல தான் ஒட்டி விடணும், இல்லைன்னா குழந்தைங்களுக்கு சூடு பொறுக்காது. அதனால நீங்க தொட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு வைங்க. இப்படி வச்சதுக்கு அப்புறமா நல்லா வந்து வச்சு விடுங்க. குழந்தைங்க கையை வச்சு எடுக்க போவாங்க, நீங்க வந்து நல்லா இப்படி வச்சு வச்சு எடுங்க. ஒரு இலை மட்டும் இல்லாம நீங்க நிறைய இலைகள் கூட எடுத்துக்கலாம். நெஞ்சில வைக்கலாம், அக்குள் பகுதியில வைக்கலாம், முதுகு பின்னாடி கூட நீங்க வந்து இலைகளை இதே மாதிரி எண்ணெய் தடவி லைட்டா சூடு காமிச்சிட்டு நீங்க வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது குழந்தைங்களுக்கு நெஞ்சில இருக்க சளிலாம் வந்து வெளியேறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் 5வது டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சளி இருமல் பிரச்சனையை சரி பண்றதுக்கு ஒரு கஷாயம் தான் நம்ம ரெடி பண்ண போறோம். இதுக்கு வந்து ஓமம் எடுத்திருக்கேன், சீரகம் கொஞ்சமா எடுத்திருக்கேன், 2 மிளகு, கற்பூரவல்லின்னு சொல்ற ஓமவல்லி இலை 2 எடுத்திருக்கேன், அடுத்து வெத்தலை எடுத்திருக்கேன், துளசி கொஞ்சமா எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா இதுல நான் இஞ்சியும் நான் சேர்த்திருக்கேன். 1 வயதுக்கு மேல இருக்க குழந்தைங்களுக்கு நீங்க இஞ்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப குட்டி குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களால காரம் வந்து இது பண்ண முடியாது. அதனால இஞ்சியை வந்து நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த பொருட்கள் எல்லாம் நீங்க சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 100 ml தண்ணி 50 ml தண்ணி ஆகுற வரைக்கும் நல்லா வந்து பாயில் பண்ணுங்க. நல்லா பாயில் ஆகட்டும். ஆனதுக்கு அப்புறமா தனியா ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த தண்ணி பாத்தீங்கன்னா ரொம்ப காரம் இருக்காது. நம்ம இதுல மிளகு எல்லாத்தையும் நம்ம நச்சு போட்டிருந்தோம்னா ரொம்ப காரமா இருக்கும். நம்ம வந்து கொதிக்க வச்சதுனால அந்த அளவுக்கு காரம் இருக்காது. ஒரு 6 மாசத்துக்கு மேல குழந்தைங்களுக்கு நீங்க சாப்பாடு எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இதை வந்து கொஞ்சமா ஒரு சங்க அளவுக்கு நீங்க கொடுக்கலாம். டெய்லி கொடுக்க வேணாம். ஒரு 3 days ஒன்ஸ் குழந்தைக்கு தலைக்கு ஊத்துறப்ப அந்த மாதிரி டைம்ல நீங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 1 வயதுக்கு மேல இருக்க குழந்தைங்க அப்படின்னா இதுல கொஞ்சமா நீங்க தேன் கூட கலந்து கூட கொடுக்கலாம். இல்ல குடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா தேன் கொடுங்க, அவங்க வந்து சப்பி சாப்பிட்டுருவாங்க. இது கூட இருமலை வந்து சரி பண்றது தான் ஹனி. அதனால தேன் வந்து கண்டிப்பா நீங்க கொடுக்கலாம். ஸோ ஃபைனல் டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, இருமலை சரி பண்ணக்கூடியது. குழந்தைங்களுக்கு எவ்வளவுதான் டானிக் கொடுத்தாலும் இருமல் வந்து சரியாகாது. அந்த மாதிரி சமயத்துல நம்ம இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்க என்ன எடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ஏலக்காய் தூள் வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூளை நல்லா வந்து பொடி பண்ணிக்கோங்க. கொஞ்சமா ஏலக்காய் தூள் அரைப்படலை அப்படின்னா அம்மியில வச்சு கூட நல்லா வந்து மாவு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதை கொஞ்சமா ஹனி சேர்த்து குழந்தைங்களுக்கு சப்பி சாப்பிட சொல்லுங்க. உடனே வந்து சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடும்போது குழந்தைங்களோட அந்த இருமல் பிரச்சனை, தொண்டை வலி இதெல்லாம் வந்து சரி பண்ணிரும். சாப்பிட்டதுக்கு அப்புறமா உடனே தண்ணி அந்த மாதிரி எதுவுமே கொடுக்காதீங்க. தண்ணியை வந்து கொஞ்சம் லேட்டா கொடுங்க. இது வந்து காரம் எதுவுமே இருக்காது. நீங்க ஏலக்காய் ஹனியும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா இருமல் வந்து உடனே நிற்கும். இது கூடவே நீங்க சேர்க்கணும்னு விரும்புனீங்கன்னா இது மிளகையும் பொடி பண்ணி கூட நீங்க இது கூட பண்ணி தேன் கலந்து கொடுக்கலாம். இல்ல மிளகும் தேனும் கூட இந்த மாதிரி பொடி பண்ணி மிளக வச்சுட்டு அதுல கொஞ்சமா தேன் கலந்து கூட கொடுக்கலாம். நீங்க எந்த மெத்தட் உங்களுக்கு உங்க குழந்தைக்கு சரியாகுதோ நீங்க அதை ட்ரை பண்ணலாம். இது பெரியவங்களும் ட்ரை பண்ணலாம், சின்ன குழந்தைங்களும் ட்ரை பண்ணலாம். நீங்க எந்த குழந்தைக்கு நீங்க சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, 6 மாசத்துக்கு மேல சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இந்த ஏலக்காய் கலந்து கொடுக்கலாம். ஏலக்காய் நீங்க கொடுக்கும்போது 1 வயதுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு நம்ம தேன் கலந்து கொடுக்க முடியாது. அதனால நீங்க குழந்தைங்களுக்கு நான் மேல சொல்லியிருக்க மற்ற டிப்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. 1 வயதுக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த தேன் கலக்கிற எல்லா மெத்தடையுமே நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோல சொல்லியிருக்க எல்லா மெத்தடையுமே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்யூ.